2 ரோட்டர்கள், ஒரே ஒத்திசைவு, எதிலும் மோதாத நம்பிக்கை. இன்டர்மெஷிங் ரோட்டர் ஹெலிகாப்டர் என்பது ஒரு சாதாரண வடிவமைப்பல்ல. 2 ரோட்டர்கள் சற்று சாய்ந்த கோணத்தில் எதிர் திசையில் சுழன்று ஒரே வட்டத்தில் ஒருவரையொருவர் கடந்து செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டவை. டெயில் ரோட்டர் தேவையில்லை. யா மூவ்மெண்ட்டை டார்க் பேலன்ஸ் மூலமாகவே கட்டுப்படுத்த முடிகிறது. அதிக சுமை தூக்கும் திறன், குறுகிய இடங்களில் செயல்படும் திறமை மற்றும் டைரக்ஷனல் ஸ்டெபிலிட்டி ஆகியவை இதன் முக்கிய பலங்கள். காமன் K-MAX போன்ற ஹெலிகாப்டர்கள் வனப்பகுதிகளில் டிம்பர் லிஃப்டிங், மவுண்டன் ஆப்ஸ் போன்ற மிஷன் கிரிட்டிக்கல் பணிகளில் சிறப்பாக செயல்படுகின்றன. இந்த வடிவமைப்பு பைலட்க்கு மனூவரபிலிட்டியும் டிஸ்பேச்சருக்கு பிளானிங் ஃபிளெக்சிபிலிட்டியும் தருகிறது. இது ஒரு என்ஜினியரிங் அச்சீவ்மெண்ட் மட்டுமல்ல, ஒரு ஏரோநாட்டிக்கல் ஹார்மனி. For details on our courses, airport ground handling, air hostess, DGCA pilot ground classes, CPL, and flight dispatcher training, please call us at 988-428-9120.